Welcome to Priya's Cooking and Kavi's Craft. Hello friends, இன்னைக்கு நம்ம கிச்சன்ல சிக்கன் பிரியாணி எப்படி டேஸ்டாவும் உதிரியாவும் பண்றதுங்கறத பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான ingredients என்னென்னன்னு பார்த்தறலாம். இந்த பிரியாணி பண்றதுக்கு நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ரைஸ் 400 grams எடுத்துர்க்கேன். மெஷரிங் கப்புக்கு சின்ன கப் 3 cups எடுத்துர்க்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் 4 எடுத்து இந்த மாதிரி நீளமா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். தக்காளி மீடியம் சைஸ் 4 எடுத்து இந்த மாதிரி நீளமா கட் பண்ணி எடுத்து வச்சிருங்க. இஞ்சி 20 grams எடுத்துர்க்கேன். ஒரு ஃபுல் பூண்டு ரெண்டே இந்த மாதிரி சின்னதா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். கட் பண்ணினதை இந்த மாதிரி அரைச்சு எடுத்து வச்சிருக்கேன். 3 பச்சை மிளகாய் எடுத்துர்க்கேன். அதை லைட்டா இந்த மாதிரி ஸ்லிப் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். புதினா half bunch எடுத்துர்க்கேன். அதை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருங்க. கொத்தமல்லி half bunch எடுத்துர்க்கேன். அதை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். half lemon எடுத்துர்க்கேன். காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் 1 டேபிள்ஸ்பூன். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. மஞ்சள்தூள் half டேபிள்ஸ்பூன். பிரியாணி மசாலா 4 டேபிள்ஸ்பூன். பிரியாணிக்கு தேவையான பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே எடுத்துக்கோங்க. ஆயில் 120 ml எடுத்துருக்கேன். இந்த அளவு ஆயில் ஆட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல உதிரியாக இருக்கும். நீங்கள் ஆயில் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா 100 ml எடுத்துக்கோங்க. நெய் 50 ml எடுத்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். தயிர் 100 ml எடுத்துருக்கேன். பாதாம் முந்திரி உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சிக்கனை நம்ம மினிமம் ஒரு 1/2 hour ஊற வைக்கணும். அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள்ஸ்பூன் ஆட் பண்ணிடுங்க. காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் 1 டேபிள்ஸ்பூன் போடுறேன். உப்பு 1 டேபிள்ஸ்பூன் ஆட் பண்ணிடுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா கர்ட் ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் ஊற வைக்காமல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிக்கன் சாப்பிட்றப்ப ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஊற வச்சு பண்ணுறது. இப்போ கர்ட் ஆட் பண்ணிடுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் வெஜிடபிள்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சிக்கன் வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஊற வச்சுடுங்க. அது எவ்வளோ நேரம் ஊறுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ நான் அரிசியை ஊற வச்சிடுறேன். இது மினிமம் ஒரு 1/2 hour ஊறணும். இந்த டைமில் நம்ம ஊற வச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிடுறேன். நெய்யும் ஆட் பண்ணிடுறேன். இது நல்லா சூடாகட்டும். இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டுடுறேன். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் எல்லாம் சேர்த்துடுறேன். வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அது வரைக்கும் வதக்கிட்டே இருக்கலாம். இது நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சும் நீங்கள் வதக்கலாம். கோல்டன் ப்ரௌன் சீக்கிரமாக ஆகிடும். ஆனால் உங்களுக்கு அது கருகிடக்கூடாது. நான் இப்போ சிம்மில் வச்சு தான் பண்ணுறேன். இது நம்ம கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். இப்போ நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிடுறேன். இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணக்கூடாது. ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கருகிடும். இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் தக்காளி எல்லாமே ஆட் பண்ணிடுறேன். தக்காளி நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிடுறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பிரியாணி மசாலா மஞ்சள்தூள் ஆட் பண்ணிடுறேன். இதை நல்லா வதங்கட்டும். அந்த மசாலாவோட ஸ்மெல் எல்லாம் போகணும். அது வரைக்கும் நல்லா வதக்குங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருந்த சிக்கனை இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கொஞ்ச நேரம் இப்படியே வேகட்டும். உங்களுக்கு ஆயில் எல்லாம் தனியாக பிரிஞ்சு வரும். பாருங்கள், ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். உப்பு 1 டேபிள்ஸ்பூன் ஆட் பண்ணிடுறேன். இப்போ half lemon பிழிஞ்சு ஆட் பண்ணிடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை மூடி வச்சு 10 minutes சிம்லேயே வச்சு வேக வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் சிக்கன் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வேகலைன்னா இன்னொரு 5 minutes மூடி வச்சு வேக வச்சுருங்க. நம்ம ஊற வச்சு பண்ணியிருக்கிறதுனால இது சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிடலாம். நான் 3 கப் ரைஸ் எடுத்துருக்கிறேன்.
நான் 5 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இன்னும் போட்டுக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடுறேன். பாதாம் முந்திரி எல்லாம் ஆட் பண்ணிடுறேன். இவ்வளோ நேரம் நம்ம சிம்மில் தான் வச்சு பண்ணிகிட்ருந்தோம். இப்போ இதை ஹை ஃப்ளேமில் வைக்கிறேன். இது கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசி ஆட் பண்ணிடலாம். இப்போ கொதி வந்துடுச்சு. நம்ம அரிசியெல்லாம் ஆட் பண்ணிடலாம். அரிசியை மொத்தமாக ஆட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அரிசி எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். இது மேலே இப்போ வெயிட் வச்சிடுறேன். இது 15 மினிட்ஸ் சிம்மிலேயே வேகட்டும். இப்போ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். உடனே ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டாம். ½ அன் ஹவர் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்ல உதிரியாக வந்திருக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. நல்ல உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த சிக்கன் பிரியாணியில் நம்ம ஆயிலும் நெய்யும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கிறோம். அதனால் இது வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஆயில் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நம்ம சிக்கன் நல்லா ஊற வச்சு ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்ல உப்பு, காரம், புளிப்பெல்லாம் சேர்ந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் 65 கூட செஞ்சு சாப்பிட வேண்டாம். இந்த சிக்கனே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிரியாணிக்கு குக்கும்பர், ஆனியன் ரைத்தெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி ஹெல்த்தியான டேஸ்டான பிரியாணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.